தேவ் எப்படி தூங்குவீங்க? எப்படி தூங்குவீங்க? தூங்குங்க. க்ளோஸ் யுவர் ஐஸ். ஸ்லீப். ஸ்லீப். குறுக்குறுன்னு தூங்குவீங்க. யார் எப்படி தூங்குவா? அப்பாவா? எப்படி தூங்குவாங்க அப்பா? அப்படி தூங்குவாங்களா? சரி. அப் அப் கெட் அப். அப்பா தம்பி என்ன செஞ்சாங்க? கிள்னாங்களா? அச்சோ வரட்டும். என்னம்மா என்ன செய்வோம்? கம்பெடுத்து அடி. எப்படி அடிக்கணும்? சப்பு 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 அப்படி அடிக்கணும். சரி. டிஷ் டிஷ் எத்தனைமா? 10. பாய்.